Hi guys, welcome to SIDDU TAMILAN. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு fluid simulation எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். சோ அது எப்படி எலாஸ்டிக்கான வாட்டரா மாத்துறதுன்னு பார்க்க போறோம். சோ இங்க பாத்தீங்க அப்படினா நான் வந்து ரெண்டர் பண்ணி ஒரு ரிசல்ட் வச்சிருக்கேன். சோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சோ இது எந்த அளவுக்கு இதா இருக்குன்னு. பட் ஆனா இது வாட்டர் திக்னஸ்ல இல்ல, டென்சிட்டி பாத்தீங்க அப்படினா அதிகமா இருக்கு. ஓகேவா? சோ இப்போ பாத்தீங்க அப்படினா வாட்டர் ஃப்ளோ ஆற மாதிரியே இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க. சோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இது கொஞ்சம் செட்டிங்ஸ்லாம் மாற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளூயிட் சிமுலேஷன் ஓகேவா. ஸோ இந்த பிளாக் ஸ்பாட்லாம் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி தெரியுது. இல்லை அப்படின்னா சாதாரண மெஷ் மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா கம்போஸ்டிங் பண்ணும்போது கீ ஃப்ரேமிங் ஆட் பண்ணேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த க்ளவுட் டெக்ஸ்சர் வந்திருக்கு. சரி, இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ள போனாலே பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக இருக்கிற கியூபே வச்சுக்கலாம். ஸோ அதான் நமக்கு டொமைன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதில் தான் தெரியும். ஓகேவா? ஸோ டெம்புக்கு போயிட்டு ஸோ இப்போ நான் எந்த மாதிரி செஞ்சுருக்கேன் அப்படின்னு நீங்களே பாருங்கள். இது வந்து கீழே டவுனில் போகிற மாதிரி இருக்கா? ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இது வந்து டெலீட் பண்ணிடுறேன். Shift+A சாதாரண ஒரு யூவி ஸ்பியர் ஆட் பண்ணிட்டு வெர்டிகல்ஸ் ஒரு 80, ரிங்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 85 வச்சுக்கலாம். இப்போ டேப் கொடுத்துட்டு முடி போய்ட்டு சப்டிவேட் ஸ்மூத் ஆட் பண்ணிட்டு ஸ்மூத்னஸ் ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு 2 கட்ஸ் நான் ஸ்மூத். இப்போ ஆப்ஜெக்ட் மோடுக்கு போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ வந்து நான் இது டிஃபால்ட். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதை க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆப்ஜெக்ட் போயிட்டு குயிக் எஃபெக்ட்ஸில் குயிக் ஃப்ளூயிட் இருக்கும், அதை ஆட் பண்ணிக்கோங்க. இவங்களே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டிஃபால்ட்டாக ஒரு டொமைன் ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆட் பண்ணாலும் ஓகே. இல்லை எக்ஸ் கொடுத்து டெலீட் பண்ணிட்டு எனக்கு இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கியூப் ஆட் பண்ணிட்டு ஸ்கேல் Z ஆக்சிஸ் கொடுத்துட்டு எந்த மாதிரி உங்களுக்கு வாட்டர் ஃப்ளோ இருக்கணுமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கியூபை நீங்கள் டிசைன் பண்ணணும். இதே உங்களுக்கு வந்து டவுன் ஆங்கிளில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துட்டு ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா செட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து வாட்டர் ஃப்ளோ டவுன். ஸோ உங்களுக்கு டவுனில் வேணும் அப்படின்னா நீங்கள் டவுனில் செட் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இப்போ நான் வந்து டவுன்லேயே செட் பண்ணிக்கிறேன், ஸ்கேல் பண்ணிக்கிறேன். ஃபிசிக்ஸ் டேபுக்கு போயிட்டு ஸோ ஃபிசிக்ஸ் டேபுக்கு போயிட்டு ஃப்ளூயிட் சிமுலேஷன் ஒன்று ஆட் பண்ணி டொமைன் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு Shift+A ஒரு யூவி ஸ்பியர் ஆட் பண்ணிட்டு ஃப்ளூயிட் கொடுத்து இதில் ஃப்ளூயிட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை விட இது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா நான் Z ஆக்சிஸில் வைக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் Z ஆக்சிஸ் நான் இந்த டாப்பில் வைக்கிறேன். ஓகே. ஸோ தெரிஞ்சாலும் பரவாயில்ல, ஸ்மோக் சிமுலேஷன் மாதிரி கிடையாது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ டொமைன் செலக்ட் பண்ணிட்டு பேக் கொடுத்துருங்க. ஸோ பேக் இங்கே பார்த்தீங்கன்னா ஆகும். ஸோ நமக்கு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர்லாம் இங்கே ரெடியாக இது பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். சரி, முடிட்டும் அதை நான் பாஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முடிஞ்சு. இப்போ நம்ம இதை ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓகே. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இது வாட்டர் ஃப்ளூயிட் நமக்கு இது ஒரு மெஷ்ஷாக வந்திருக்கு. ஸோ இது நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும் கம்போஸ்டிங் பண்ணி. இப்போ நான் ரெண்டாவது வீக் போய் காட்டுறேன். ஸோ இது வந்து நார்மலாக இருக்கிறத விட சைக்கிள் சிலிண்டரில் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அது இல்லாமல் அதில் தான் உங்களால் கிளாஸ் பிஎஸ்டிஎஃப் யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ காட்டுறேன், கீழே விழுகுது பாருங்கள். ஓகே. ஸோ இதில் உங்களால் ஈஸியாக பார்த்துக்க முடியும், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ டாக்ஸஸ் கொடுத்து ரெண்டாவது வீக் வந்துடுறேன். Shift+A பார்த்தீங்கன்னா லேம்ப் ஏரியா இது பண்ணிட்டு பெருசு பண்ணிடுங்க. பெருசு பண்ணிட்டு இந்த பக்கம் வந்து ரொட்டேட்டிங் X ஆக்சிஸ் எல்லாம். நெக்ஸ்ட் 100 வீக் போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இது வந்து கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம இதுக்கு வந்து கம்போஸ்டிங் பண்ணணும். ஸோ கம்போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா கம்போஸ்டிங் போய்க்கலாம். ஸோ ஷேடர் நோட் போயிட்டு நியூ ஆட் பண்ணிக்கோங்க. டிஃப்யூஸ் டெலீட் பண்ணிட்டு Shift+A பார்த்தீங்கன்னா ஷேடர் நோடுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா கிளாஸ் பிஎஸ்டிஎஃப் ஆட் பண்ணிக்கோங்க.
ரெண்டாவது இதுக்கு போய் பார்க்கலாம். ஸோ இப்போ இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ரஃப்னஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஐஓஆர். ஸோ ஐஓஆர் நீங்கள் ஏற்றுறதும் இறக்குறதும் பொறுத்து பார்த்தீங்கன்னா அது டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா மெர்க்குரி மாதிரி இருக்கும். ஐஓஆர் நான் இப்போ இறக்குனேன் அப்படின்னா இப்போது 1 வைக்கிறேன். ஸோ சாரி 1 பார்த்தீங்கன்னா நம்ம செட் பண்ணிக்கலாம். 1 போதும். இப்போ 1 செட் பண்ணிட்டோம் அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. ரஃப்னஸ் ஸோ 1.3 வச்சுக்கலாம். நான் 1.4. ஸோ இது பெக்மனில் இருக்குது. சிஜெக்ஸ் மாற்றிக்கலாம். ஸோ அதை மறந்துடாதீங்க. ரஃப்னஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து லைட் அதில் கரெக்டாக விழுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஸோ இதை நான் வந்து டெலீட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸோ அது வாட்டர் மாதிரி இல்லை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை மாற்றணும். ரஃப்னஸ் ஐஓஆர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். 700 ரஃப்னஸ் அவுட்லைன். இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறேன். ஓகே. ஸோ இப்போ வாட்டர் மாதிரி இருக்குது. இப்போ வந்து இதோட ஐஓஆர் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ரஃப்னஸ் ஃபஸ்ட்லேருந்து டெலிட் பண்ணிடுறேன். 0.070. ஓகேவா? 0.070 ஆட் பண்ணிடுங்க. ஓகே. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் மாதிரி இருக்கும். நம்ம அது வந்து இதுக்கு லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 28 ஒரு 12. ஓகே. ஸோ ஒரு 12 வச்சோம் அப்படின்னா இது ஒரு வாட்டர் மாதிரியே இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம லைட் செட்டப் பண்ணோம் அப்படின்னா அது கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்டர் மாதிரியே இருக்கும். நான் கொஞ்சம் இதை டவுன் பண்ணி வைக்கிறேன். ரெண்டாவது போய் பார்க்கலாம். ரெண்டாவது போய் பார்க்கலாம். ஸோ பிளர்ராக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. ஓகே. அப்போ நமக்கு அது வேண்டாம். நம்ம இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நம்ம இங்கே ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கலாம். லேம்புக்கு போயிட்டு பாயிண்ட் ஆட் பண்ணிட்டு ரெண்டாவது வைக்கலாம். ஸோ பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் இருக்குது. நமக்கு அங்கே இருக்க வேண்டாம். தண்ணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இப்போ அது ஐஸ் மாதிரி இருக்குது. ஓகே. வேண்டாம். இது நம்ம இங்கே வச்சுட்டு ரெண்டாவது வியூ பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். வாட்டர் மாதிரியே இருக்குது. ஸோ ப்ளே பண்ணுவோம். எப்படின்னா தண்ணி மாதிரியே இருக்குதுன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம அதை டெலீட் பண்ணிட்டு ரஃப்னஸ் கொஞ்சம் ஏற்றிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ ஒரு 20 வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்கும். ரஃப்னஸ் நெக்ஸ்ட்டு ஐஓஆர் ஒரு 700. ஓகே. ஸோ நம்ம மைன்யூட்டாக பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நான் சாரி விசிட் ஆக்சஸ் இப்போ எடிட் மோட் கொடுத்துட்டு ஸ்மூத் இப்போ ரெண்டாவது போய் பார்க்கலாம். இப்போ நான் வந்து இதை எடிட் மோடுக்கு போயிட்டு ஷேட் ஸ்மூத் பற்றி நான் கொடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டாவது வியூக்கு வந்தேன் அப்படின்னா இது கொஞ்சம் ஸ்மூத்திங்காக இருக்குது. ஓகேவா? ஸோ இது ஐஸ் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து சரி பண்ணுறதுக்கு ரஃப்னஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ரஃப்னஸ் கொஞ்சம் டிக்ரீஸ் பண்ணிவிட்டு ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஐஸ் மாதிரி இருக்கிறது கொஞ்சம் வாட்டர் மாதிரி தெரியும். ஓகேவா? தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் இது பண்ணுறதுக்கு Shift+E இன்புட் நோடில் ஜாமெண்ட்ரி இருக்கும். அதை ஆட் பண்ணிவிட்டு அது கலர் கூட அது ரஃப்னஸ் இங்கேயும் ஆட் பண்ணணுமே. ஓகே. ஐஓஆர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஐஓஆர் கூட ஆட் பண்ணிட்டு பேக் ஃப்ரேமிங்கை ரஃப்னஸ் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நார்மல் கூட ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி ஆட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது ப்ளே பண்ணால் மெஷ் மாதிரி இருக்குது. ஸோ நமக்கு மெஷ் மாதிரி இருக்கக்கூடாது.
இப்போ பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ வாட்டர் மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஸோ வேறு ஏதாவது நோட் இன்புட் நோட் இப்போ ஜாமெண்ட்ரி. ஸோ டெக்ஸ்சர் நோடில் நாய்ஸ் டெக்ஸ்சர். ஸோ நாய்ஸ் டெக்ஸ்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அதை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நாய்ஸ் டெக்ஸ்சர் ஆட் பண்ணோடனே இதில் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் ஓகேவா. ஸோ இப்போ நம்ம இதை டெலீட் பண்ணிவிட்டு கலரையும் ரஃப்னஸ் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். கலரை பார்த்தீங்க அப்படின்னா ஐஓஆர் கூடையும் ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா கலர் கூட ஆர் ரஃப்னஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். ரஃப்னஸ் கூட வேண்டாம், நார்மல் வேண்டாம். ஸோ இந்தமாரி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபேக்ட் ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். கலர் ரஃப்னஸ் கலர் ஓகே. ஸோ அது வேண்டாம். ஷிஃப்ட் ப்ளஸ் ஏ பார்த்தீங்கன்னா கன்வெர்ட்டரில் இது வேண்டாம். ஸோ இன்புட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாமெண்ட்ரி கொடுத்து பாயிண்ட்னஸில் வெக்டர் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஸ்கேல் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்கேலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஓகேவா. ஸ்கேலை பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ஸ்கேல் கூட இதை ஆட் பண்ணிக்கிறேன். ஆர் வெக்டர் கூட இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு பொசிஷனை ஸ்கேல் கூட ஆட் பண்ணிக்கோங்க. பேக் ஃப்ரேமிங் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வாட்டர் மாதிரியே இருக்கும் அவுட்புட். வால்யூம் கூட ஆட் பண்ணிங்கன்னா வால்யூம் கூட ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஒன்றுமே தெரியாது. ஸோ அந்த ரஃப்னஸ் நம்ம ஆட் பண்ணல அது மட்டும் தான் தெரியும். டிஸ்பிளேஸ்மெண்ட் கூட ஆட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். யா. ஸோ நான் வந்து இப்போ இதுக்கு நடுவில் ஷிஃப்ட் ப்ளஸ் ஏ போட் ஷேடர் நோடுக்கு போயிட்டு க்ளாஸி மெட்டீரியல் ஆட் பண்ணி கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ ரஃப்னஸ் இதில் ஃபுல்லாக குறைச்சிட்டு ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பிளாக்காக இருக்குது. நீங்கள் வந்து இதுவே மெர்க்குரி மாதிரி ஆட் பண்ணோன்னா அதுக்கேற்ற மாதிரி தனியாக நீங்கள் வேறு மாதிரி பண்ணணும். ஸோ இதை வந்து நான் டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுறேன். இந்த பக்கமும் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இதை கனெக்ட் பண்ணி இது கூட இதை கனெக்ட் பண்ணி விட்டுறேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு நடுவில் இதை போட்டுடுறேன். ஓகே. இப்போ நான் வந்து இதோட ரஃப்னஸ் ஸோ இது வேண்டாம், டெலிட் பண்ணிடலாம். நம்ம டேரெக்டாக இது கூட இதை டேரெக்ட் கனெக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஃபேக்டராக ஐயோர் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கலர் கூடையும் ஃபேக்டர் கூடையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த கலர் கூட இதை ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி இருக்குது. கலர் கூட இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னா இதை நீங்கள் ரஃப்னஸ் கூட ஆட் பண்ணலாம். பட் ஆனால் இது மெஷ் மாதிரி இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா வேண்டாம். நார்மல்ஸ் கூட இப்படி பார்க்கலாம். ஸோ வேண்டாம். ஒரு கலர் லிட்டில் ப்ளூ செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு இப்போ கலர் ஆட் பண்ணி பார்க்கலாம். ஓகே. ஸோ ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நான் வந்து இதை வேண்டாம் விட்டுறேன். ஸோ இந்த இதுக்கு வந்து நீங்கள் ஃபுல் பிளாக் வச்சுட்டு திரும்ப ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா சென்டருக்கு வந்துடும். நீங்கள் திரும்ப ஒயிட் செட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ரஃப்னஸ் குறைச்சிக்கலாம். ஓகே. ஸோ இப்போ வந்து கலர் டு கலர் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டலாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டுருந்தேன். ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து இதை ரெண்டர் பண்ணி ரிசல்ட்ஸ் பார்க்கலாம். ஸோ அந்த பிளாக் ஸ்பாட் தெரியுது. அதனால பார்த்தீங்கன்னா அதை நம்ம கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ரஃப்னஸ் ஃபுல்லாக குறைச்சிட்டு
இந்த பிளாக் ஸ்பாட் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த பிளாக் ஸோ அந்த பிளாக் ஸ்பாட் மட்டும் நம்ம எடுத்து விட்டுறலாம். ஓகே, ரஃப்னஸ் கலர் ஓகே. ஸோ டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. பட் ஆனால் இந்த டாப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது வேண்டாம், ஜாமெட்ரி டெலீட் பண்ணிடலாம். இந்த ஸ்கேல் கொஞ்சம் டவுன் பண்ணிவிட்டு ரஃப்னஸ் அப்படின்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் ஃபீல் கிடைக்குது. நெக்ஸ்ட் நார்மல் கூட கனெக்ட் பண்ணிட்டு ஐஆர் இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஐஆர் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, பிளாக் ஸ்பாட் நமக்கு வந்து இப்போ தெரியாது, நம்ம வேறு ஆங்கிளில் வச்சு கேமராவை எடுத்துக்கலாம். கலர் கூட கலர். ஸோ ஓகே, அதான் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ இப்போ இதை நம்ம வந்து கேமரா அலைன்மெண்ட் பண்ணிட்டு 2 வியூக்கு போய் பார்த்துட்டு ஃபுல் செட்டப் பண்ணிக்கலாம். நான் கேமரா டு வியூ ஸோ இதை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த டொமைன் ஃபுல்லாக தெரியணும். 0 கொடுத்து இந்த வியூவில் நம்ம அலைன் கேமரா டு வியூ கொடுத்துக்கலாம். 2 வியூ போய்க்கலாம். ஸோ அந்த ஸ்பேர் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாது ரெண்டர் பண்ணி முடித்ததுக்கப்புறம். ஸோ தெரியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம அதை டெலீட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 வியூ போயிட்டு இப்போ இது வாட்டர் மாதிரி இருக்கா, நம்ம இந்த ஆங்கிலேருந்தே ரெண்டர் பண்ணிக்கலாம். ஃபோக்கல் லென்த் மட்டும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இன்க்ரீஸ் பண்ணிட்டு ரெண்டர் பண்ணிக்கலாம். ஓகே, நான் ட்ராப்லெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாலோ ஆகுது. ஒன் 40 செட் பண்ணிக்கலாம். ஓகே, செட் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம ரெண்டர் பண்ணிடலாம். கிராமின் ஜெட் ஆக்சிஸ் ஃபோக்கல் லென்த் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு நமக்கு ஃபுல் வீடியோவையும் நம்ம ஃபுல் ஆப்ஷன் வரைக்கும் செட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இதை ரெண்டர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். போயிட்டு அனிமேஷன் ரெண்டர் கொடுத்துருங்க. ஸோ ஒரு ஃபேமாக ரெண்டர் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ பார்த்திங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டராகி முடிஞ்சு. அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை நான் அவுட்புட் காமிக்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா நான் பிஎன்ஜியாக ரெண்டர் பண்ணிட்டேன். ஸோ நான் அப்படியே ஃப்ளோலேயே காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளே ஆகிட்டு வருது. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை தான் நெக்ஸ்ட் காமிச்சிக்கிட்டு இருக்கேன் ஏரோவை பிடிச்சி. ஸோ நம்ம எத்தனை ஃப்ரேம்ஸ் வச்சோம், ஸோ 140 ஃப்ரேம்ஸ் வச்சோமா. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 140 பார்த்தீங்கன்னா இமேஜஸ் வந்திருக்கு. இப்போ நான் ரிவர்ஸில் கொண்டு போனேன் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக தெரியும் நமக்கு. ஸோ இந்தமாரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ஒரு பிளெண்டர்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடியோ எடிட்டிங் இதாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து 3D வியூக்கு போயிட்டு அதை வீடியோ எடிட்டிங்க்கு மாற்றிட்டு ஸோ நீங்கள் அந்த மொத்தத்தையும் இதில் இம்போர்ட் பண்ணிட்டு இதே ரெண்டர் பண்ணிங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு ஒரு வீடியோவை கன்வெர்ட் ஆகும். இது நீங்கள் வீடியோவும் ரெண்டர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட விளக்கணும் டேப் பண்ணி ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ப்ரொடியூசிங் நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லை டாடா பை, யூ பை.